welcome back to our channel First Little Step. இப்பதான் நீங்க நம்ம சேனலை first time பார்க்கறீங்க அப்படினா என் பேரு நிவேதா. நீங்க இன்னும் நம்ம சேனலை subscribe பண்ணல அப்படினா மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற bell icon-ஐயும் click பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்மளுடைய வீடியோல ஒரு mystery box challenge மாதிரியான ஒரு unboxing வீடியோ. சோ அத நாமளே பண்ணிக்க போறோம். Actually நான் நமக்காக ஒரு ஆர்டர் பண்ணியிருந்த ஒரு பார்சல், அந்த பார்சல் தான் இன்னைக்கு பிரித்து உங்கள் கூட ஒரு ரிவ்யூ மாதிரி, ஒரு மிஸ்ட்ரி பாக்ஸ் சேலஞ்ச் மாதிரி, அது எப்படி வேணுமோ நீங்கள் அத்தனை மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ குயிக்காக நம்ம ரொம்ப டைம் எடுத்துக்காம வாங்க நம்ம டிரெக்டாக வீடியோக்குள்ளார போய் நம்ம அன்பாக்சிங் பண்ணி வீடியோக்குள்ளார போகலாம். பண்ணுற டைம் வந்தாச்சு. நம்ம முன்னாடி இவ்வளோ பெரிய பார்சல் இருக்குது. ஸோ இந்த பார்சலுக்குள்ளார என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி தானே யோசிக்கிறீங்க. ஸோ குயிக்காக வாங்க இதுக்குள்ளார இருக்கிறத பிரித்து பார்த்து இது எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். பண்ணி கம்ப்ளீட்டா ஃபிட் பண்ண சேர் நம்ம கிட்ட இங்க ரெடியா இருக்கு. ஸோ இதை ஃபிட் பண்றதுக்கு உண்மையா சொல்லணும்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டோம். ப்ராப்பரான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலுமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணி தான் இந்த கம்ப்ளீட் சேரவே ஃபிட் பண்ணோம். இதோட ப்ரைஸிங்கை பத்தி சொல்லணும் அப்படின்னா இதோட ப்ரைஸ் 8,000 rupees. ஆக்சுவலி இந்த கோவிட் சீசன், அதுவும் ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல நிறைய கம்பெனிஸ் கார்பரேட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய எம்ப்ளாயீஸ் நிறைய பெனிஃபிட்ஸ்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது மாதிரி எங்களுக்கு எங்களோட ஆஃபீஸில் ஒரு பெனிஃபிட் கொடுத்துருந்தாங்க. அது என்னன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல ஒரு வீட்லேயே ஒரு ஆஃபீஸ் செட்டப் பண்ணிக்கலாம். அந்த ஆஃபீஸ் செட்டப் பண்ணுறதுக்கு அப் டு 18K வரைக்கும் நாம் கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ அதனால அந்த ஒரு பட்ஜெட்டில், ஒர்க் ஃப்ரம் ஹோம் பட்ஜெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நாம் ஒரு 8,000 rupeesக்கு இந்த ஒரு சேரை ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ இதோட கம்ஃபர்டபுள் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஆல்ரெடி எங்கள் ஆஃபீஸில் ஒரு 3-4 பேர் இதே பிராண்டை வேறு கலர்ஸில் வாங்கியிருந்தாங்க. ஒரு நல்ல ரிவ்யூ இருந்ததுக்கு அப்புறமா ஓகேன்னு சொல்லிட்டு நாமளும் இந்த ஒரு சாக்லேட் ப்ரௌன் கலரில் நம்ம இந்த சேரை ஆர்டர் பண்ணியிருந்தோம். அடுத்தது இதில் இந்த லிவர் கொடுத்துருக்காங்க இல்லையா. ஸோ இந்த லிவர் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு, இந்த ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற இந்த லிவர் மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகுது. ஏன்னா ஒன்ஸ் நான் அதை ஹோல்ட் பண்ணோன்னே ஒன்றா அது மேலே ஏறுது, இல்லாட்டி ஏறவே மாட்டேங்குது, ஏறினா ஃபுல் ஹைட் போயிடுது. அதனால கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகுது. பட் மேபி நம்ம போக போக இந்த சேர் கன்வீனியன்ட் பழக நமக்கு கரெக்ட் ஆகிடும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் இதோட லெதர் மெட்டீரியல், என்ன டிஸ்கிரிப்ஷன்ஸ் அப்படின்றது எல்லாமே நான் உங்களுக்கு இங்கே கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் நான் கொடுத்துருக்கேன். இதோட லிங்க்கையும் நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கூட நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதை எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா இந்த லாக்டவுன் சுச்சுவேஷன்ன்றதுனால ஒரு 1 வீக் கம்ப்ளீட்டாக ஒரு 7 to 10 days ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு டெலிவரி பண்ணுறதுக்கு. பட் ஃபிட்டிங் எல்லாம் நாம தான் பண்ணிக்கணும். பட் உண்மையாலுமே ஒரு 8,000 rupeesக்கு worth it தான். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்க எல்லாத்தையும் நாங்கள் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் எல்லாரும் சந்தோஷமா இருங்க, பத்திரமா இருங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பை எவ்ரிவன்.